ஹலோ மகளே, இது உங்க ஆர்வி டெக் தமிழ். நான் தான் உங்க ஆர்வி. இது இந்த வாரத்தோட டெக் சம்பவங்கள் எபிசோட் 4. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இப்போ நம்ம சட்டுன்னு வீடியோக்குள்ள போயிடுவோம். இந்த வாரத்தோட முதல் டெக் சம்பவம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, மோட்டோரோலா ரேசர் 5G அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது போன ஜென்ரேஷன் ரேசர் ஃபோனுக்கு ஒரு அப்கிரேடாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போன ஜென்ரேஷன் ரேசர் ஃபோனுக்கு தான் இது ஒரு விதமான அப்கிரேட். இன்டர்னல்ஸ் படி பார்த்தோன்னா அதை பற்றி இப்போ ஒன்றில் பார்ப்போம். இதில் நமக்கு 6.2 இன்ச் கொண்ட ஒரு ஃபோல்டபுள் ஓலட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க 21:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோவில். தென் 2.7 இன்ச் கொண்ட ஒரு எக்ஸ்டர்னல் ஓலட் டிஸ்பிளேவும் கொடுத்துருக்காங்க. இது முன்னாடி அந்த குட்டி டிஸ்பிளே. தென் இதோட இன்டர்னல்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா Snapdragon 765G அதான் கொடுத்துருக்காங்க. பட் இதோட ப்ரைஸ் எப்படியும் கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபாய்க்கிட்ட ப்ரைஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா போன ஜென்ரேஷன் ஃபோனும் அதே மாதிரி தான் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதில் உள்ள இன்டர்னல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Snapdragon 710 1.5 லட்ச ரூபா. அதை வாங்கினவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான். இந்த ஆட்டமும் அதே மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களோட அந்த ஃபோல்டபுள் மெக்கானிசம் நல்லா இருந்தாலும் இன்டர்னல்ஸ் பவர்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா இதை வாங்க போகிற ஆட்கள் ரொம்பவே கம்மி தான். ஏன்னா இதே மாதிரி ஒரு ஃபோல்டபுள் டிவைஸ் தான் சாம்சங்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அதில் ஃப்ளாக்ஷிப் இன்டர்னல்ஸோட கொடுக்குறாங்க. ஸோ அப்படி பார்க்குறதுல இவங்களாலையும் கொடுக்க முடிஞ்சிருக்கணும். ஸோ என்னன்னு தெரியல, அவங்க இந்த மாதிரி கம்மியான இன்டர்னல்ஸ் தான் கொடுக்குறாங்க. தென் அது போக மற்ற ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் 2800 mAh கொண்ட ஒரு பேட்டரி கொடுத்துருக்காங்க. 15 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட 2800 mAh பேட்டரி. ஸோ ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் 8GB LPDDR4X RAM கொடுத்துருக்காங்க. 256 ஸ்டோரேஜ் வேரியண்ட்டு. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெல் சிம் சப்போர்ட் இருக்குது. ஒரு நானோ சிம் ஒரு eSIM நம்ம போட்டுக்கலாம். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் 48 MP ரியர் கேமரா கொடுத்துருக்காங்க. இதில் OISம் இருக்குது, அதாவது ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷனும் இதில் இருக்குது. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேசர் ஆட்டோ ஃபோக்கஸ் இதில் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 MP கொண்ட ஒரு செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. தென் அது போக பார்த்தீங்கன்னா ரியர் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட், அதாவது ஃபிங்கர் பிரிண்ட் இப்போ பின்னாடி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அஃப்கோர்ஸ் இது 5Gயும் கூட. ஸோ இதுதான் இந்த மோட்டோ ரேசர் 5G. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். தென் அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களோட Rockerz 335 அப்படின்ற ஒரு மாடல் ஹெட்செட் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ப்ளூடூத் ஹெட்செட். தென் அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நெக் பேண்ட் டைப் ஹெட்செட்டும் கூட. இதில் உங்களுக்கு IPX5 வாட்டர் ரெசிஸ்டன்ட் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. தென் இதோட ப்ரைஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 1999 அப்படின்ற ப்ரைஸுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. தென் இதில் கோடெக் சப்போர்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு Qualcomm aptX அப்புறம் Qualcomm aptX HD அப்படின்ற கோடெக்லாம் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். ஸோ இதில் முக்கியமான ஹைலைட் ஃபீச்சர் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதில் உங்களுக்கு 30 ஹவர்ஸ்க்குரிய ஒரு பேட்டரி லைஃப் கொடுக்கும் அப்படின்னு இவங்க அஷ்யூர் பண்ணியிருக்காங்க. 30 ஹவர்ஸ் அப்படின்றது ரொம்பவே ஒரு அதிகம் தான். அது மட்டும் இல்லாமல் இதில் வாட்டர் ரெசிஸ்டண்ட்டும் இருக்கிறதுனால இதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறப்ப நிச்சயமாக தாராளமாக இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு நிச்சயமாக யூஸ் ஆகும். போட்டோட இதுக்கு முன்னாடி ரொம்பவே ஒரு சூப்பரான ஹெட்செட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா Rockerz 255 அப்படின்ற ஒரு மாடல் ஹெட்செட் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஹெட்செட். ஸோ அதோட ஒரு சக்ஸஸர் மாதிரி தான் இது தெரியுது. ஸோ பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. தென் அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, Amazfit அவங்களோட புது ஒரு ஸ்மார்ட் வாட்சை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Amazfit Neo அப்படின்னு சொல்லி. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்ரோ டிசைனில் இருக்க ஒரு ஸ்மார்ட் வாட்ச். தென் இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் 1.2 இன்ச் கொண்ட ஒரு LCD ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஸ்க்ரீன். தென் இதில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம். கால்ஸ், மெசேஜஸ், இமெயில்ஸ், அப்புறம் அதர் ஆப் நோட்டிஃபிகேஷன் இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கலாம். தென் அதுக்கப்புறம் இதில் உங்களுக்கு 3 ஸ்போர்ட் மோட் இருக்குது, ரன்னிங், வாக்கிங், அப்புறம் சைக்கிளிங். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ரேட் சென்சார் இதில் இன்பில்ட்டாக கொடுத்துருக்காங்க. தென் அதுக்கப்புறம் ப்ளூடூத் 5.0 சப்போர்ட் பண்ணுது. இது ஆண்ட்ராய்டுக்கும் இருக்குது, iOSக்கும் சப்போர்ட் ஆகும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் PAI ஹெல்த் அனலைசிஸும் இருக்குது. தென் வாட்டர் ரெசிஸ்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 மீட்டர்ஸ் வரையும் இருக்கும். தென் பேட்டரி அப்படின்னு பார்த்தோம்னா இதில் 160 mAh கொண்ட பேட்டரி கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ஐடியலாக யூஸ் பண்ணுறப்ப 27 டேஸ் வரைக்கும் பேட்டரி தாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் நார்மலான யூசேஜுக்கு 37 டேஸ் வரைக்கும் இதோட பேட்டரி நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ சைனாவில் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் சைனாவில் 299 யுவானுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை அப்படியே கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா 3210 வருது. இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா இதோட எப்படியும் கொஞ்சம் கம்மியாக தான் லான்ச் ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2800லேருந்து 3000 கூட தான் லான்ச் ஆகும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாமே கவுண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஸ்மார்ட் வாட்ச் தேவை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி ஸ்மார்ட் வாட்ச்லாம் யூஸ் பண்ணாமல் எப்படி நம்மளோட ஸ்டெப்ஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணுறது அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் இங்கே ஒரு ஐ பட்டன் தானே, செக் பண்ணி பாருங்கள். தென் அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கூகுளோட ஃபோன் ஆப்பில் வெரிஃபைட் கால் ஃபீச்சர் அப்படின்னு ஒன்று புதுசாக ஒரு ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ஃபீச்சர் என்ன பண்ணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு நார்மலாக ஏதோ ஒரு பிஸ்னஸ் கால் வருது அப்படின்னா, இப்போ
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜியோலேருந்து நிறையவே ரீசார்ஜ் பண்ண சொல்லி நிறையவே கால் வரும். அந்த மாதிரி கால்ஸ், அப்புறம் ஸ்பேம் கால்ஸ், அப்புறம் அன்வான்ட் கால்ஸ், இந்த மாதிரியான கால்ஸ் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது டிடெக்ட் பண்ணி இந்த மாதிரி அன்வான்ட் கால் வருது அப்படின்னு அது இங்கே காமிச்சிடும். ஸோ அதை வச்சு நம்மளால் இந்த பிஸ்னஸ் ரிலேட்டட் கால்ஸ் எல்லாமே இக்னோர் பண்ணிக்க முடியும். இது ஒரு நல்ல ஃபீச்சர் தான். ஆனால் இதே ஃபீச்சரை தான் ட்ரூ காலர் பல காலமாக வச்சுருக்கான். ஆனால் அவனை நம்ம டேட்டா திருடுறான், அந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லியிருக்கோம். இப்போ கூகுள் இந்த விஷயத்தை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இப்போ அடுத்து ஒரு சூப்பரான சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்பிள் அவங்களோட ஈவெண்ட்டை செப்டம்பர் 15 அன்றைக்கி நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செப்டம்பர் மாதம் வந்துச்சுனாலே ஆப்பிள் ஈவெண்ட்டுக்கு தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அந்த வரிசையில் அவங்க இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டை சொல்லியிருக்காங்க. இந்த ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்க பேர் டைம் ஃப்ளைஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை என்னென்னு டீகோட் பண்ணோம் அப்படின்னா, டைம் அப்படின்றது அஃப்கோர்ஸ் அது அவங்களோட வாட்சை குறிக்குது. ஆப்பிள் வாட்ச் சீரிஸ் 6 இதில் அவங்க அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. தென் ஃப்ளைஸ் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா இதில் மேக்புக் ஏர் இல்லாட்டி ஐபேட் ஏர் இந்த மாதிரியான லைட் வெயிட்டான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் லான்ச் பண்ண போகிறதா தெரியுது. தென் அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் iOS 14, அப்புறம் அவங்களோட புது வாட்ச் OS, புது ஐபேட் OS, இந்த மாதிரியான விஷயங்களை எப்போ ரோல் அவுட் ஆகும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் நான் கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. ஏன்னா ஆப்பிள் ஈவெண்ட்டுன்னு சொல்கிற ஐஃபோன் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஈவெண்ட்டில் ஐஃபோன் வராது, அதுதான் உண்மை. ஏன்னா இது ஏன் இவ்வளோ டிலே ஆகுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கோவிட் சிச்சுவேஷன்னால தான். ஸோ அதுக்கு அவங்க தனியாக ஒரு இன்னொரு ஈவெண்ட்டில் வச்சு ஐஃபோன் அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஈவெண்ட்டில் ஐஃபோனை பற்றி ஏதோ ஒரு சின்ன ஹிண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இந்த ஈவெண்ட் எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 15 அன்னைக்கு 10 AM நடக்குது. அதாவது அமெரிக்கன் டைம் படி 10 AM. அது அப்படியே மாற்றினோம் அப்படின்னா நமக்கு நைட்டு 10 or 10:30 கிட்ட வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் எதுவும் சூப்பரான ப்ராடக்ட்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அதை உங்களுக்காக ஒரு டெடிகேட்டடான வீடியோவே நான் போடுறேன். தென் இப்போ அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வோடஃபோன் இனிமேல் கிடையாது, வோடஃபோன் சோலி முடிஞ்சிருச்சு. என்னடா சொல்கிற, வோடஃபோன் முடிஞ்சிருச்சா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதுக்கு பயப்பட தேவையில்லை. ஏன்னா வோடஃபோன் ஐடியாவும் கிட்டத்தட்ட ஒரே கம்பெனி தான் அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இப்போ அவங்க வோடஃபோன் ஐடியா அப்படின்னு தனித்தனியாக இல்லாமல் ரெண்டையுமே சேர்த்து வி அப்படின்ற ஒரு கம்பெனி ஆகியிருக்காங்க, அதாவது VI. ஸோ இப்போ ஆல்ரெடி வோடஃபோன் இல்லை ஐடியா யூசர்ஸாக இருந்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய பேருக்கு மேலே ஐடியா இல்லை வோடஃபோன்றது போயிட்டு VI அப்படின்னு வந்திருக்கும். உங்களே யாருக்காவது அப்படி வந்திருக்கா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு இன்னும் வரல. ஸோ இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளாம் இனிமேல் வோடஃபோனோ இல்லை ஐடியா யூசர்ஸும் கிடையாது, நம்மளாம் இனிமேல் வி யூசர்ஸ். ஸோ இந்த வாரத்தோட லாஸ்ட் சூப்பரான சம்பவம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பாக்ஸ் அவங்களோட சீரிஸ் X அப்படின்ற ஒரு நெக்ஸ்ட் ஜெனரேஷன் கன்சோலை லான்ச் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வாரம் அதோட குட்டி வெர்ஷனான எக்ஸ்பாக்ஸ் சீரிஸ் S அப்படின்ற ஒரு கன்சோலை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுவும் நெக்ஸ்ட் ஜெனரேஷன் கன்சோல் தான். ஸோ இந்த சீரிஸ் Sக்கும் சீரிஸ் Xக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்திருக்கும். நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதை நீங்கள் பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸில் எதுவுமே கிடையாது, ரொம்பவே ஒரு மினிமமான டிஃப்ரென்ஸ் தான் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சீரிஸ் Xல உங்களால் 4K 60 FPS 128 FPS வரைக்கும் கேம் விளாட முடியும். பட் இந்த சீரிஸ் Sல 1440pல உங்களால் 60 FPS 120 FPS வரைக்கும் கேம் ஆட முடியும். தென் இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா, சீரிஸ் Xல உங்களால் டிஸ்க் சப்போர்ட் உண்டு, அதாவது நீங்கள் கேம் டிஸ்கை போட்டு கேம் விளாண்டுக்கலாம். பட் இந்த சீரிஸ் Sல உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் வெர்ஷன் தான், எந்த கேம் வேணாலும் நீங்கள் நெட்டில் தான் டவுன்லோட் பண்ண வேண்டியிருக்கும். தென் அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸ்பாக்ஸ் சீரிஸ் Xக்கு என்னென்ன கேம்லாம் ரிலீஸ் ஆகுதோ அந்த கேம் அப்படியே அதே டேட்டுக்கு சீரிஸ் Sக்கும் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு சூப்பரான விஷயம் தான். தென் இதோட ப்ரைஸே அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பாக்ஸ் சீரிஸ் X 49,990 அப்படின்ற ப்ரைஸ்க்கு அவங்க ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க, இந்தியாவில் தான். தென் எக்ஸ்பாக்ஸ் சீரிஸ் S 34,990 அப்படின்ற ஒரு ப்ரைஸுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ 35,000 50,000. ஸோ இதெல்லாம் கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. பட் இதுக்கு நம்ம ப்ளே ஸ்டேஷன் எந்த விதமான பதில் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. அவங்களோட ப்ரைஸை இப்போ வரைக்கும் லான்ச் பண்ணலை. மேபி இதை லான்ச் பண்ணால் நம்ம அடுத்த டெக் நியூஸில் அதை பற்றி பார்ப்போம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே உள்ள லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. தென் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லை அடிச்சிங்க அப்படின்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வந்துடும். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை கூடிய சீக்கிரம் மீட் பண்ணுறேன். Until then, this is Orvi from Orvi Tech Tamil signing off.